வீழ்ந்தால் விதையாய் விழுவேன், எழுந்தால் மலையாய் எழுவேன், பொழிந்தால் மழையாய் பொழிவேன். என் வார்த்தை உன்னில் பலமாக்கும், என் உரை மழை போல் உன்னை நனைக்கும். சந்தேகமே இல்லை, நம்பிக்கை வரும் மிதுனை கண்டதும். We welcome Midun Kumar from 1st standard for his Tamil speech. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கே. மிதுன் குமார். நான் 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். வாழ்க்கையில் வெற்றி பெற நல்ல நண்பர்கள் தேவை. ஆனால் வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற ஒரு எதிரியாவது தேவை. அணில் வளர்த்தேன் ஓடி சென்றது, கிளி வளர்த்தேன் பறந்து சென்றது, மரம் வளர்த்தேன் இரண்டும் திரும்பி வந்தது. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். அழிந்து வரும் இயற்கை வளங்கள், நிலங்கள் வீடுகளாகின, கலங்கள் காடுகளாகின. சிற்பங்கள் அழிந்து விட்டால் கோயிலுக்கு சிறப்பில்லை, சிற்பிகளே அழிந்து விட்டால் கோயிலுக்கு பிறப்பில்லை. விவசாயி அழிந்து விட்டால் உண்ண கூட வழியில்லை. விவசாயமே அழிந்து விட்டால் வருந்தி பின் பயனில்லை. கருமேகங்களை நாம் காணவில்லை, கால்நடைகளை நாம் பேணவில்லை. நாளை வரும் பசி போக்க நாகரீகம் உதவவில்லை. ஏறு போன நிலங்கள் இன்று கூறு போன மனைகள், பருப்பு கொடுத்த சோலைகள் இன்று செருப்பு தொழிற்சாலைகள். நிலத்தை விட்டு பணத்தை போட்டால் வங்கி பணம் வட்டி தரும், பசிக்காக ரொட்டி தருமா? உரிமைக்காக போராடினோம் 200 ஆண்டுகள், இனி உணவுக்காக போராடுவோம் எத்தனை ஆண்டோ? பூமி பந்தை சாக்கடையாக்கி நிலவீர் நீர் தேடுகிறாய். செவ்வளனி பூமியை விட்டு செவ்வாய்க்கேன் ஓடுகிறாய். பாலித்தீன் பையுக்குள்ளே பூமி பந்தை புதைப்பதா? ஞானம் என்ற பெயரில் விஷத்தை அல்லவா விதிக்கிறோம். கனி பொறையை கடவுளாக்கி கை பேசியோடு வாழ்கிறோம். காடாய் கிடந்த பூமி என்று கட்டிடமாய் நிறைகிறது. ஏனோ இன்று அதனால்தான் மனித ஆயுள் குறைகிறது. பழமை இழக்காமல் புதுமை உருவாக்கு. இயற்கை அழிக்க நினைப்பது பாவம். நில அதிர்வு, சுனாமி இவையெல்லாம் இயற்கை மனிதன் மேல் கொண்ட கோபம். அறிவியல் வளர்ச்சியில் ஒன்றை அளபரப்பி அதனால் அழியும் சின்னஞ்சிறு சிட்டுக்குருவிகள். பஞ்சபூதங்களில் நெருப்பை தவிர மற்ற 4ஐயும் நாசமாக்கிவிட்டோம். சுற்றுச்சூழலை மாசுபடுத்துவது முறைகேடு, செயற்கை விளைவிக்கிற சீர்கேடு. பிரிக்கப்பட வேண்டும் குப்பைகளில் வேறுபாடு, தடுக்கப்பட வேண்டும் சுற்றுச்சூழல் மாசுபாடு. இயற்கையுடன் வேண்டாம் நமக்கு இடிபாடு, அனைவரும் காட்டுவோம் இதில் ஈடுபாடு. தயவு செய்து பூமி பந்தை காப்பாற்றுங்கள். நன்றி, வணக்கம். Thank you, Midun Kumar, for your valuable words. Please give a big round of applause.